வெல்கம் டு கதை புக் சேனல். பொன்னியின் செல்வன் போன பகுதியோட தொடர்ச்சியை இந்த பகுதியில் பார்க்கலாம். ஆதித்த கரிகாலன் தன்னை துன்புறுத்திட்டு இருந்த நந்தினியை பற்றின நினைவுகளை பார்த்திபேந்திரன் கிட்ட சொன்னார். இப்போ கோடிக்கரையில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அந்தி நேரம் அமைதியாக இருந்தது. கோடிக்கரையோட ஓரத்தில் கடல் அலை அடங்கி ஓஞ்சிருந்தது. கரையோரத்தில் கடலில் ஒரு சின்ன படகு மிதந்தது. கடலோட மெல்லிய அலை பூக்கரங்கள் அந்த படகை குழந்தையோட மணித்தொட்டில் ஆட்டுற மாதிரி மெல்ல மெல்ல அசைச்சுது. அந்த படகுல ஒரு இளம் பெண் இருந்தா. அவளை பார்த்ததும் சேந்தன் அமுதன் தன்னோட மாமன் மகளை பத்தி வர்ணனை செஞ்சது நமக்கு நினைவு வருது. ஆமா, அவ பூங்குழலியா தான் இருக்கணும். பெயருக்கு தகுந்த மாதிரி இவ கூந்தல்ல ஒரு தாழம்பூ அழகு பெற்று திகழ்ந்தது. நீண்ட கரிய கூந்தல் சுருண்டு சுருண்டு விழுந்து அவளோட கடைந்தெடுத்த தோள்களை அலங்கரிச்சுது. கடல் அலைகள் கரையில ஒதுக்குற சங்குகளையும் சிப்பிகளையும் ஆரமாக்கி அவ அணிஞ்சிருந்தா. ஆனா இதெல்லாம் அவளோட மேனியில பட்டதால தாங்களும் அழகு பெற்றதை தவிர அவள் அலங்கரிச்சதா சொல்ல முடியாது. அழகே ஒரு வடிவம் தங்கி வந்தா அதுக்கு எந்த ஆபரணத்தை வச்சு அழகு செய்ய முடியும்? பூங்குழலி படகுல ஒய்யாரமா சாஞ்சு உட்காந்து பாடுனா. அவளோட கானத்தை கேட்கறதுக்காகவே கடலும் அலை அடங்கி ஓஞ்சிருந்தது போல. கதிரவன் கூட அந்த கானத்தை முன்னிட்டே மூளை கடலை அடைஞ்சும் முழுகி மறையாம தயங்கி நிக்கிறான் போல. அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல் தான் பொங்குவதேன், நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் பதைப்புதுமேன் அப்படின்னு ஒரு பாட்டை பூங்குழலி பாடுறா. அந்த இளம் மங்கையோட உள்ளத்துல அப்படி என்ன சோகம் குடிக்கொண்டிருக்குமோ தெரியாது. அவளோட தீங்குரல்ல அப்படி என்ன இன்ப வேதனை கலந்திருக்குமோ தெரியாது. ஆனா அந்த பாட்டை அவ பாடுறதை கேட்கும்போது நமக்கு நெஞ்சு விம்மி வெடிச்சிடுறது மாதிரி உணர்ச்சி ஏனோ உண்டாகுது. பூங்குழலி கானத்தை நிறுத்தினா. படகோட துடுப்பை 4 தடவை வலிச்சா. படகு கரை பக்கத்துல வந்து சேர்ந்தது. பூங்குழலி படகுல இருந்து துள்ளி குதிச்சு கரையில இறங்கினா. கரையில சில கட்டுமரங்கள் குப்பெல்லாம் கடந்தது. அது மேல படகை இழுத்து சாச்சு நிற்கும்படி நிறுத்தினா. சாஞ்சு நின்ன படகுல தானும் சாஞ்சுக்கிட்டு ஒரு முறை சுற்றுமுற்றும் பார்த்தா. அதோ கலங்கரை விளக்கோட உச்சி மண்டபத்துல தீ மூட்டியாச்சு. கடல்ல போற மரக்கலங்களுக்கு அது பக்கத்துல வர வேணான்னு சொல்லி எச்சரிக்கும். கோடிக்கரை ஓரத்துல கடல் ஆழமே கிடையாது. கட்டுமரங்களும் சின்ன படகுகளும் தான் இந்த பகுதியில கரையோரமா வரலாம். அதனால கோடிக்கரையில உள்ள கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளுக்கு ரொம்ப அவசியமான உதவியை செஞ்சுது. இன்னொரு பக்கத்துல குட்டை மரங்கள் அடர்ந்த காட்டின் நடுவுல கோபுரம் ஒன்று தலை தூக்கி நின்றுச்சு. அதுக்கடியில கோடிக்கரை குழகர் கோயில் கொண்டிருந்தாரு. அந்த கோயிலை சுத்தி காடுகள் மண்டி போயிருந்தது. பூங்குழலி கடற்கரை ஓரத்துல படகு மேல சாஞ்ச மேனிக்கு நாலாபுரமும் பார்த்தா. கலங்கரை விளக்கத்தை பார்த்து அந்த பக்கம் போகலாமான்னு யோசிச்சா. அப்புறம் குழகர் கோயிலோட கோபுர கலசத்தை பார்த்தா. அந்த சமயம் கோயில்ல சேமங்கலம் அடிக்கிற ஓசை கேட்ட உடனே பூங்குழலி ஒரு தீர்மானத்துக்கு வந்தா. அதுக்குள்ள வீட்டுக்கு போய் என்ன செய்யறது? கோயிலுக்கு போகலாம். பட்டரை தேவாரம் பாட சொல்லி கேட்கலாம். அப்புறம் பிரசாதமும் வாங்கிட்டு வரலாம். இப்படி முடிவு செஞ்சுட்டு ஆடி பாடி துள்ளி குதிச்சுட்டு நடந்தா. வழியில 7-8 பெரிய மான்களோடு ஒரு சின்ன மான்குட்டியும் பாஞ்சு பாஞ்சு ஓடிட்டு இருந்துச்சு. மான் கூட்டத்தை பார்த்ததும் பூங்குழலிக்கு உற்சாகம் உண்டாயிருச்சு. அதை பிடிக்க போறது மாதிரி தொடர்ந்து குதிச்சு ஓடுனா. முன்னால போன மான்கள் புதை சேற்றுக்குழியை பார்த்த உடனே ஒரே தாண்டல்ல தாண்டி அந்த பக்கம் பத்திரமா இறங்கிடுச்சு. ஆனா மான்குட்டினால முழுசா தாண்ட முடியல. அக்கறை ஓரமா அதோட பின்னங்கால்கள் சேற்றுக்குழியில அகப்பட்டுக்கிருச்சு. தாய்மான் கரையில நின்று குட்டியோட நிலைமையை கவலையோட பார்த்துச்சு. குட்டிக்கு உதவி செய்ய முடியல. இதையெல்லாம் ஒரு நொடியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட பூங்குழலி புதைக்குழி ஓரமா ஓடி போய் குட்டி சேற்றில் அகப்பட்டிருந்த இடத்துக்கு பக்கத்துல போயிட்டா. தாய்மான் முதல்ல அவளை கண்டு மிரண்டுச்சு. பூங்குழலிக்கு மானோட பாஷை தெரியும் போல. மிருதுவான குரல்ல அவ ஏதோ சொல்லவும் தாய்மான் பயம் நீங்கி நின்னுச்சு. பூங்குழலி புதை சேற்றுக்குழியோட கரை ஓரத்துல முன்னங்கால்களை மடிச்சு உட்காந்து கைகளை நீட்டி மான்குட்டியை பலமா பிடிச்சு இழுத்து கரையேற்றினா. சில வினாடி நேரம் அந்த மான்குட்டியோட உடம்பு வெடவெடன்னு நடுங்குச்சு. தாய்மான் அது பக்கத்துல நின்று முகர்ந்து பார்த்து தைரியம் சொல்லுச்சு போல. அவ்வளவுதான். அடுத்த வினாடி தாயும் குட்டியும் மறுபடியும் பாஞ்சோடிச்சுங்க. சி, கொஞ்சம் கூட நன்றி இல்லாத மிருக ஜென்மங்க அப்படின்னு பூங்குழலி தனக்கு தானே சொல்லிக்கிட்டா. ஆனா மனுஷங்களை விட இந்த மான்கள் மட்டமா போயிடல அப்படின்னு அவளே தேறுதலும் சொல்லிக்கிட்டா. அப்புறம் மறுபடியும் குழகர் ஆலயத்தை நோக்கி நடந்தா. அந்த காட்டை இயற்கையோட விசித்திரங்கள்ல ஒண்ணுன்னே சொல்லணும். அங்க கற்பாறைகளால அமைஞ்ச மலைகளோ குன்றுகளோ கிடையாது. ஒரே மணல் வெளிதான். அங்கங்க மணல் மேடுகளும் மணல் மேட்டு மேல செடிகளும் மரங்களும் முளைச்சனால கெட்டிப்பட்டு குன்றுகளாவே மாறி போயிருந்தது. குன்றுகளுக்கு பக்கத்துல பள்ளங்களும் இருந்தது. அந்த மாதிரி காட்டுல வழி கண்டுபிடிச்சு போறது சுலபமான காரியம் இல்ல. ரொம்ப தூரம் நடந்துட்ட மாதிரி தெரியும். ஆனா திரும்ப திரும்ப புறப்பட்ட இடத்துக்கே வந்துட்டு இருப்போம். பூங்குழலி அந்த காட்டு வழியில புகுந்து ரொம்ப வேகமா நடந்து ஆலயத்துக்கு பக்கத்துல போயிட்டா. பட்டர் அவளை பார்த்ததும் முகம் மலர்ந்தாரு. அந்த கோயிலுக்கு சுவாமி தரிசனம் செய்யறதுக்கு வர்றவங்க ரொம்ப கம்மி. அதனால அப்படி வர்றவங்களை பார்த்து பட்டர் மகிழ்றது இயல்பு தானே. தேங்காய் மூடியும் பிரசாதமும் கொண்டு வந்து பட்டர் கொடுத்தாரு.
அம்மா கொஞ்சம் காத்திருக்கியா, நானும் இதோ சன்னதியை பூட்டிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாரு. இருட்டினதுக்கு அப்புறம் அந்த காட்டு வழியில போறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஆனா வழிகாட்டுறதுக்கு பூங்குழலி இருந்தா கவலையே கிடையாது. இருக்கேயா, எனக்கு அவசரம் ஒன்றும் கிடையாது, மெதுவா கோயில் கைங்கரியங்களை முடிச்சுட்டு புறப்படுங்க அப்படின்னு பூங்குழலி சொல்லிட்டு கோயில் பிரகாரத்துக்கு வந்தா. மரக்கிளை ஒன்றை பிடிச்சு பிரகாரத்தின் மதில் சுவர் மேல தாவி ஏறினா. மதில் சுவரோட மூலையில நந்தி பகவானோட சின்ன சிலை மேல சாஞ்சுக்கிட்டு மதில் மேல காலை நீட்டிக்கிட்டு படுத்தா. தேங்காய் மூடிய பல்லால சுரண்டி சாப்பிட தொடங்கினா. குதிரையோட காலடி சத்தத்தை கேட்டா. குதிரையோட காலடி சத்தம் அவளோட உள்ளத்துல ஏதேதோ பழைய ஞாபகங்களை எழுப்பி அவளை கனவு லோகத்துக்கு கொண்டு போச்சு. எங்கிருந்தோ இனந்தெரியாத ஒரு துக்கம் வந்து நெஞ்ச அடைச்சிச்சு. வர்றது யாரா இருக்கும்? யாரா இருந்தா நமக்கு என்ன கவலை? கொஞ்ச காலமா புது ஆட்கள் வர்றதும் போறதும் அதிகமாக தான் இருக்கு. ராஜாங்க காரியமா வராங்களாம் போறாங்களாம். நேத்துக்கு கூட 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்கே அருவருப்பா இருந்தது. அண்ணனை படகு வலிக்க சொல்லி ஈழத்துக்கு போனாங்க. பணமும் நிறைய கொடுத்தாங்க. அவங்களோட பணத்துல இடி விழட்டும், யாருக்கு பணம் வேணும்? ஆனா அண்ணனுக்கும் அன்னிக்கும் பணம்னா ஒரே ஆசை. எதுக்கோ தெரியல, சேர்த்து சேர்த்து புதைச்சு வச்சுக்கிறாங்க. குதிரை காலடி சத்தம் இதோ பக்கத்துல நெருங்கி வந்துருச்சு. ஒரு குதிரை இல்ல, 2 குதிரைகள் வர்ற மாதிரி தெரியுது. முதல்ல வர குதிரை மேல இருக்கவன் வாலிப பிராயத்தவன். பார்க்க லட்சணமா இருக்கான், வாட்ட சாட்டமாவும் இருக்கான், முகத்துல கம்பீரம் இருக்கு. ஆனா அவளோட இதே அந்தரங்கத்துல குடிக்கொண்டிருக்க அந்த இன்னொரு முகத்தோட அழகும் கம்பீரமும் எங்க? இவனோட முகம் எங்க? பார்க்க போனா இவனோட முகம் மரபூந்துல இருக்க ஆந்த முகம் மாதிரில சப்பட்டையா இருக்கு. குதிரை மேல வந்த 2 பேர்ல முதல்ல வந்தவன் நம்ம பழைய நண்பனான வல்லவரையன் வந்தியத்தேவன் தான். பின்னால வந்தவன் வைத்தியரோட மகன். 2 பேரும் பழையாறையில இருந்து இங்க வந்து சேர்றதுக்குள்ள இழைச்சு களைச்சு சோர்ந்து போயிருக்காங்க. ஆனா வந்தியத்தேவனோட முகம் கோயில் மதில் மேல காலை நீட்டி சாஞ்சிட்டு இருந்த பூங்குழலிய பார்த்ததும் கொஞ்சம் மலர்ந்தது. அவ தன்னோட முகத்தை உத்து பார்த்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சதும் அவனுக்கு இயற்கையான உற்சாகமே பிறந்துருச்சு. அவனும் குதிரையை நிறுத்திட்டு அவளோட முகத்தை ஆர்வத்தோட உத்து பார்த்தான். தன்னோட முகத்தை மர பொந்துல இருக்க ஆந்தையோட முகத்தோட அவ ஒப்பிடுறான்னு மட்டும் அவனுக்கு தெரிஞ்சிருந்தா அவ்வளவு உற்சாகப்பட்டிருக்க முடியாது. ஒருத்தர் மனசுல இருக்கிறத இன்னொருத்தர் முழுசா தெரிஞ்சுக்க முடியாம இருக்கிறது எவ்வளோ அனுகூலமா இருக்கு. குதிரை மேல வந்தவன் தன்னை உத்து பார்த்துட்டு இருக்கான்னு பூங்குழலி தெரிஞ்சுக்கிட்டா. கையில அவ தேங்காய் முடிய வச்சு பல்லால சுரண்டி தின்னுட்டு இருக்கதையும் நினைச்சா. உடனே எங்கிருந்தோ ஒரு நாண உணர்ச்சி அவளை வந்து பிடிச்சுக்கிருச்சு. பிரகார மதில் சுவர்ல இருந்து வெளியே வெண்மணல்ல குதிச்சா. மதில் சுவர் ஓரமா ஓட தொடங்கினா. அதை பார்த்த உடனே வந்தியத்தேவனுக்கும் குதிரை மேல இருந்து குதிச்சு பூங்குழலியை பின்தொடர்ந்து பிடிக்கிறதுக்காக ஓடணும்னு தோணுச்சு. அதே மாதிரி அவளை துரத்திட்டு ஓடுனா. அந்த அர்த்தமற்ற செயலோட காரண காரியங்களை யார் கண்டுபிடிச்சு சொல்ல முடியும்? ஒரு சமயம் கண்ணுக்கு தெரியுறா, மறுகணத்துல மறைஞ்சிடுறா. அம்மம்மா எவ்வளோ வேகமா ஓடுறா, எதுக்காக இவ்வளோ தொடர்ந்து ஓடுறோம், இது என்ன பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு யோசிச்சான். உடனே அதுக்கு ஒரு காரணமும் கற்பிச்சுக்கிட்டான். கோடிக்கரையை நெருங்க நெருங்க சேந்தனமுதன் வர்ணிச்ச பொண்ணோட நினைவு அவனுக்கு அடிக்கடி வந்துட்டு இருந்தது. இவ அந்த பூங்குழலியா தான் இருக்கணும். இவளோட சிநேகிதம் செஞ்சுக்கிட்டா வந்த காரியம் நிறைவேறதுக்கு அனுகூலமா இருக்கும். அதோட கலங்கரை விளக்கத்துக்கு போக வழி கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். தூரத்துல வரும்போதே அவங்களுக்கு கலங்கரை விளக்கோட உச்சி தெரிஞ்சது. ஆனா அதை நெருங்குறது சுலபமா இல்ல. காட்டுக்குள்ள புகுந்ததும் கலங்கரை விளக்கு தெரியவே இல்லை. காட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வர்றதா தோணுச்சே தவிர வழி அகப்படல. இந்த சமயத்துலதான் குழகர் கோயிலோட மதில் சுவர் மேல பூங்குழலிய வந்தியத்தேவன் பார்த்தான். அவளை பிடிச்சு வழி கேட்கலாம்னு பார்த்தா இவ இப்படி மாயமான் மாதிரி பிடிபடாம ஓடுறாளே, இவளை இப்படியே விட்டுட்டு திரும்ப வேண்டியதுதான். ஆனா ஓட்ட பந்தயத்துல ஒரு பொண்ணுகிட்ட தோக்குறதுன்னா அதுவும் மனசுக்கு உகந்ததா இல்ல. அதோ திறந்த வெளி வந்துருச்சு. கொஞ்ச தூரத்துல நீலக்கடல் தெரியுது. அதோ கலங்கரை விளக்கமும் தெரியுது. இந்த இடத்துல இந்த பொண்ணை பின்தொடர்றதை விட்டுட்டு கலங்கரை விளக்கம் நோக்கி போலாமா? கூடாது கூடாது. இந்த திறந்த வெளியில அவளை பிடிக்கிறது ரொம்ப சுலபமா இருக்கும். இங்கே கால் மணல்ல புதையல. ஒரு 4 பாய்ச்சல் பாஞ்சா அவளை பிடிச்சிடலாம். கைப்பிடியே அவளை பிடிச்சு, பொண்ணே ஏன் இப்படி என்னை கண்டு மிரண்டு ஓடுற, உனக்கு உன் காதலன் கிட்ட இருந்து செய்தி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா எவ்வளோ அதிசயப்படுவா. சேந்தனம் வந்து அவன் கிட்ட ஒன்றும் சொல்லி அனுப்பலன்றது உண்மைதான். அதனால என்ன, ஏதாவது சொந்த கற்பனை செஞ்சு சொன்னா போச்சு. வந்தியத்தேவன் மனசுக்குள்ள தீர்மானிச்சபடி தன்னோட தேகத்துல மிச்சம் இருந்த வலிமையெல்லாம் உபயோகிச்சு பாஞ்சு ஓடுனான். திடீர்னு ஐயோன்னு கத்துனான். தனக்கு என்ன ஆச்சுன்றது முதல்ல அவனுக்கே தெரியல. அப்புறம் புலப்பட தொடங்குச்சு. அவனோட கால்கள் 2ம் சேத்துல புதஞ்சிட்டு இருந்தது. அடடா, இந்த இடம் நம்மளை இப்படி ஏமாத்திருச்சே. மேலே பார்த்தா நல்லா காஞ்சு பொறுக்கு தட்டி இருக்கு. உள்ள இன்னும் சேறு காயல. என்னைக்குமே முழுசா காய முடியாத புதை சேற்று குழிகளை பத்தி வந்தியத்தேவன் கேள்விப்பட்டிருந்தான். சீக்கிரத்திலே தொடை வரையும் புதஞ்சிரும் போல இருக்கே. யானைகளையும் குதிரைகளையும் முழுங்கி ஏப்ப விடுற புதை சேரு நம்மளை சும்மா விடுமா? ஐயோ, இதுவா நம்ம முடிவு? நம்ம கண்ட எத்தனையோ பகல் கனவுகள்லாம் இதிலே புதஞ்சிட வேண்டியதுதானா? இந்த அபாய வேலையில் அந்த விசித்திரமான பொண்ணு வந்து கை கொடுத்து காப்பாத்தினாதான் உண்டு. ஒரு பெருங்கூச்சல் போட்டு பார்க்கலாம்.
அந்த மாதிரி யோசிச்சுட்டு வந்தியத்தேவன், ஐயோ நான் செத்தேன், சேத்துல முழுகி சாகுறேன், எனக்கு கை கொடுத்து உதவி செஞ்சு காப்பாத்துறவங்க யாரும் இல்லையா அப்படின்னு கத்துனான். அந்த கூக்குரல் பூங்குழலியோட காதுல விழுந்தது. வந்தியத்தேவனோட அபாயமான நிலையை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. மறுகணம் அங்க பாதி மணல்லையும் பாதி சேற்றுக்குழியிலையும் கடந்த படகு ஒண்ணு அவ கவனத்தை கவர்ந்தது. அந்த குழியில தண்ணீர் நிறைஞ்சு ஆழமான நீரோடையா இருந்த காலத்துல அந்த படகு உபயோகப்பட்டிருக்கணும். அதுல இப்போ லாவகமா குதிச்சு ஏறுனா. துடுப்பை எடுத்து 2 தடவை வலிச்சா. அடடா, இதென்ன அதிசயம்! அந்த படகு நீர்ல அன்னப்பறவை போற மாதிரி இல்ல சேத்துல வேகமா மிதந்து போய் புதை சேற்றுக்குழியோட அக்கறை அடைஞ்சிருச்சு. பூங்குழலி கெட்டி தரையில குதிச்சா. கரையில கால்களை நல்லா ஊண்டி வந்தியத்தேவனோட கைகளை பிடிச்சு கரையில இழுத்து விட்டா. அம்மம்மா, அந்த மெல்லியவளோட கைகள்ல எவ்வளோ வலிமை! தஞ்சைபுரி கோட்டை தளபதி சின்ன பழுவேட்டரையரோட இரும்பு கைகளை விட இவளோட கரங்கள்ல அதிக உறுதியா இருக்கே. கரையேறினதும் வந்தியத்தேவன் கலகலன்னு சிரிச்சான். அவனோட கால்கள் மட்டும் கொஞ்சம் நடுங்கிட்டு இருந்தது. என்னை காப்பாத்தி கரை சேர்த்துட்டு தான் உனக்கு என்ன போல இருக்கு? நீ வந்திருக்கலன்னா நான் கரையேறி இருக்க மாட்டேன்னு நினைச்சியோ அப்படின்னு கேட்டான். அப்புறம் எதுக்காக ஐயோ ஐயோன்னு கத்துன அப்படின்னு பூங்குழலி கேட்டா. உன்னை ஓடாம தடுத்து நிறுத்துறதுக்கு தான். அப்படின்னா மறுபடியும் உன்னை குழியிலே தள்ளி விடுறேன், உன் சாமர்த்தியத்தினால நீயே கரையேறிக்கோ அப்படின்னு பூங்குழலி தள்ள எத்தனிச்சா. ஐயையோ அப்படின்னு வந்தியத்தேவன் விலகி நின்னான். எதுக்காக அலற? உயிருக்காக பயப்படல, சேத்துக்கு தான் பயப்படுறேன். ஏற்கனவே தொடை வரையும் சேராயிடுச்சு. பூங்குழலியோட முகத்துல புன்னகை மலர்ந்தது. வந்தியத்தேவனை ஏற இறங்க பார்த்தா. அதோ கடல் இருக்கு, போய் சேத்து அலம்பி சுத்தம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னான். நீ கொஞ்சம் முன்னால போய் வழி காட்டணும் அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்ட உடனே 2 பேரும் கடற்கரையை நோக்கி நடந்தாங்க. என்னை பார்த்ததும் எதுக்காக அப்படி விழுந்தடிச்சு ஓடுன? என்னை பயங்கரமான பேய் பிசாசுன்னு நினைச்சுக்கிட்டியா அப்படின்னு வல்லவரையன் கேட்டான். இல்ல, பேய் பிசாசுன்னு நினைக்கல, ஆந்தன்னு நினைச்சேன். உன் மூஞ்சி ஆந்த மூஞ்சி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சா. வந்தியத்தேவனுக்கு அவனோட தோற்றத்தை பத்தி கர்வம் அதிகன்றனால அவனை ஆந்த மூஞ்சின்னு சொன்னது அவனுக்கு ரொம்ப கோவத்தை உண்டாக்கிருச்சு. உன்னோட குரங்கு முகத்துக்கு என்னோட ஆந்த முகம் குறைஞ்சு போயிடுச்சாக்கும் அப்படின்னு முணுமுணுத்தான். என்ன சொன்ன? ஒன்றும் இல்லை, என்னை கண்டு எதுக்காக அப்படி ஓடுனன்னு கேட்டேன். நீ எதுக்காக என்னை அப்படி துரத்திட்டு வந்த? கலங்கரை விளக்கத்துக்கு வழி கேட்கறதுக்கு தான் உன்னை துரத்திட்டு வந்தேன். அதோ தெரியுது விளக்கு, என்னை ஏன் கேட்கணும்? காட்டுக்குள்ளே புகுந்ததுக்கு அப்புறம் தெரியல, அதனால தான். நீ எதுக்காக என்னை பார்த்து தான் அப்படி ஓட்டம் எடுத்த? ஆண் பிள்ளைகள் ரொம்ப பொல்லாதவங்க. ஆண் பிள்ளைகளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கிறது இல்லை. சேந்தன் அமுதனை கூடவா அப்படின்னு வல்லவரையன் மெல்லிய குரல்ல கேட்டான். யாரை சொன்ன? தஞ்சாவூர் சேந்தன் அமுதனை சொன்னேன். அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவனோட அருமை காதலன்னு தெரியும். என்ன உன் பேர் பூங்குழலி தானே? என் பேர் பூங்குழலி தான். சேந்தன் அமுதனை பற்றி என்ன சொன்ன? அவனோட காதலன்னு சொன்னேன். பூங்குழலி கலீர்னு சிரிச்சா. அப்படி யார் உனக்கு சொன்னது அப்படின்னு கேட்டா. வேற யாரு சொல்லுவாங்க, சேந்தன் அமுதன் தான் சொன்னான். தஞ்சாவூர் ரொம்ப தூரத்தில் இருக்கு, அதனால அப்படி சொல்லி தப்பிச்சுக்கிட்டான். இல்லைனா இங்கே என் முன்னால் சொல்லியிருந்தா அந்த சேத்துக்குழியில் தூக்கி போட்டிருப்பேன். நீ விழுந்த புதை சேற்றுக்குழியில் மாடு குதிரையெல்லாம் முழுகி செத்துருக்கு. யானையை கூட அது விழுங்கிடும். வந்தியத்தேவனோட உடம்பு சிலிர்த்துச்சு. சேந்தன் அமுதன் என்னை பற்றி இன்னும் என்ன சொன்னா அப்படின்னு பூங்குழலி கேட்டா. நீ அவனோட மாமன் மகள்னு சொன்னா. உன்னை மாதிரி அழகி தேவலோகத்தில் கூட கிடையாதுன்னு சொன்னான். தேவலோகத்துக்கு அவன் நேரில் போய் பார்த்துருப்பான் போல இருக்கு. இன்னும் நீ நல்லா பாடுவேன்னு சொன்னான். நீ பாடினா கடலும் கூட இறைச்சல் போடுறதை நிறுத்திட்டு பாட்டை கேட்குமா. 2 பேரும் கடற்கரை ஓரமாக வந்து நின்னாங்க. ஏன் நிற்கிற? சீக்கிரம் சேர கழுவிக்கோ, வீட்டுக்கு உடனே போகணும். இல்லைனா எனக்கு இன்னைக்கு சோறு கிடைக்காது, அண்ணி சோத்து பனையை கவுத்துருவா அப்படின்னு சொன்னா பூங்குழலி. இங்கே கடலோட ஆழம் அதிகமா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்டான். உன்ன மாதிரி பயங்கொல்லியே நான் பார்த்ததே கிடையாது. இங்கே ரொம்ப தூரத்துக்கு ஆழமே கிடையாது. அரைக்காத தூரம் கடல்ல போனாலும் இடுப்பளவு தண்ணி தான் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு நாள் இரவும் கலங்கரை விளக்கு எரிய வேண்டியிருக்கு. வந்தியத்தேவன் தயங்கி தண்ணியில் இறங்கினான். சேற்ற கழுவி கால்களை சுத்தம் செஞ்சுக்கிட்டு கரையேறினான். கொஞ்ச தூரத்துல வைத்தியரோட மகன் குதிரை மேலே ஏறி வர்றதை பார்த்தான். வந்தியத்தேவனோட குதிரையும் பக்கத்துல வந்தது. ஐயையோ, குதிரை சேத்துல இறங்கிற போதே! நில்லு அப்படின்னு கத்திக்கிட்டே வந்தியத்தேவன் ஓடி போய் தடுத்து நிறுத்தினான். பூங்குழலியும் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்களோட வந்து சேர்ந்துக்கிட்டா. 3 பேரும் கலங்கரை விளக்கத்தை நோக்கி நடந்தாங்க. பூங்குழலி குதிரையோட பக்கத்துல போய் அதோட முகத்தை தடவி கொடுத்தா. அதனால மகிழ்ச்சி அடைஞ்ச மாதிரி குதிரை உடம்பு சிலிர்த்துட்டு கொஞ்சம் லேசா கணச்சிச்சு. உன்னை என் குதிரைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ரொம்ப நல்லது. நான் இலங்கைக்கு போகணும். இந்த குதிரையை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகலாம்னு இருக்கேன். பாத்துக்கிறியா? ஓ, பாத்துக்கிறேன். எல்லா மிருகங்களும் என்கிட்ட சீக்கிரமா சிநேகிதமாயிடும். மனுஷங்களுக்கு மட்டும்தான் என்னை கண்டா பிடிக்காது. எனக்கும் மிருகங்க மேலதான் பிரியம். மனுஷங்களை கண்டா எனக்கும் பிடிக்காது. மனுஷங்க அப்படி உனக்கு என்ன செஞ்சுட்டாங்க? மனுஷங்க பொல்லாதவங்க. பொய்யும் புனை சுருட்டுமே அவங்களுக்கு வேலை. எல்லாரையும் சேர்த்து அப்படி சொல்லிடக்கூடாது. சேந்தன் அமுதன் நல்லவன். இதோ வர்றானே வைத்தியர் மகன், இவன் ரொம்ப நல்லவன். நீ எப்படி? நானும் நல்லவன் தான்.
என் பெருமையை நானே சொல்லிக்க கூடாதுல்ல? நீங்க 2 பேரும் எதுக்காக இங்க வந்தீங்க? சக்கரவர்த்திக்கு உடம்பு சரியில்லைல்ல, அவரோட நோயை குணப்படுத்துறதுக்கு சில மூலிகைகள் வேண்டியிருக்கு. இந்த காட்டுல அபூர்வ மூலிகைகள் இருக்காமே, அதுக்காக தான் வைத்தியர் மகனும் நானும் வந்திருக்கோம். இங்கே கிடைக்காத மூலிகைகளை இலங்கையில இருந்து கொண்டு வரணும். இலங்கையில அனுமார் கொண்டு வந்த சஞ்சீவி பர்வதம் இன்னமும் இருக்காமே. ஆமா இருக்கு. அதனால தான் அங்க ஆயிரக்கணக்கான ஜனங்க விஷக்காய்ச்சல்ல இப்போ செத்து போயிட்டு இருக்காங்க. அதுவும் அப்படியா? எனக்கு தெரியாதே. எங்களை அனுப்பின அரண்மனை வைத்தியருக்கும் அது தெரியாது. ஆண் பிள்ளைகளை மாதிரி பொய் சொல்றவங்கள நான் பார்த்ததே இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி 2 பேர் இங்க வந்தாங்க. அவங்களும் இப்படிதான் ஏதோ பொய் சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யா இருந்தது. அவங்க யாரு? என்ன பொய் சொன்னாங்க? அவங்கள யாரோ மந்திரவாதி அனுப்புனதா சொல்லிக்கிட்டாங்க. சக்கரவர்த்திக்கு ரச்சை கட்டுறதுக்காக புலி நகமும் யானை வாழ்ரோமமும் வேணும்னு அதுக்காக இலங்கை போறதா சொன்னாங்க. அவங்கள கூட்டிட்டு என் அண்ணன் படகோட்டிக்கிட்டு இலங்கைக்கு போயிருக்கான். ஓஹோ, அதுவும் அப்படியா அப்படின்னு வந்தியத்தேவன் சொன்னான். அவனுக்கு ரவிதாசன் அப்படின்ற பயங்கர மந்திரவாதியோட நினைவு வந்தது. இரவுல படுத்திருந்த பாழும் மண்டபத்துல அடைஞ்ச பயங்கர அனுபவமும் நினைவு வந்தது. நமக்கு முன்னாலே இலங்கைக்கு படகுல போயிருக்கவங்க யாரா இருக்கும்? இந்த பொண்ணை எவ்வளவு தூரம் நம்பலாம்? இவளும் ஒருவேளை அந்த சதிகார கூட்டத்துல சேர்ந்தவளா இருக்குமோ? இருக்காது இருக்காது. இவ கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு. இவளை எப்படியாவது சிநேகிதம் செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. பூங்குழலி, உன்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன். கொஞ்சம் முன்னாடி மூலிகை கொண்டு போறதுக்காக நான் வந்திருக்கதா சொன்னனே, அது பொய் தான். ரொம்ப முக்கியமான ரகசியமான காரியத்துக்காக நான் இலங்கைக்கு போறேன். சேந்தன் அமுதன் உன்னோட காதலன் இல்லைன்றது நிஜமா? எதுக்கு கேட்குற? சேந்தன் அமுதன் உன்னோட காதலன் இல்லைன்னா அந்த ஸ்தானத்துக்கு நான் விண்ணப்பம் போடலாம்னு பார்க்குறேன். பூங்குழலி, காதலை பற்றி நீ குறைவா பேசுறது எனக்கு பிடிக்கல. உலகத்தில் காதலை விட தெய்வீகமான சக்தி வேற ஒன்றும் கிடையாது. ஐயா, நான் சொல்றத நல்லா மனசுல வாங்கிக்கோ. எனக்கும் உன்னை கண்டா பிடிச்சுதான் இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி வந்தவங்களை பார்த்தது உண்டான வெறுப்பு உன்கிட்ட உண்டாகல. ஆனா காதல் கீதல்ன்ற பேச்சு மட்டும் எடுக்க வேண்டாம். சேந்தன் அமுதன் என் காதலன் இல்லை. ஆனா எனக்கு வேற காதலர்கள் இருக்காங்க. அடடா, வேற காதலர்களா? யாரு? எத்தனை பேரு? இரவு நடுநிசையில நான் வீட்ல இருந்து எழுந்து போவேன். என்னை பின்தொடர்ந்து வந்தா அவங்கள உனக்கு காட்டுவேன். நீயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி சொல்லிட்டு பூங்குழலி ஹஹஹான்னு சிரிச்சா. பாவம், இந்த பொண்ணுக்கு சித்தபிரம போல. நம்மளோட காரியத்துக்கு இவ மூலமா எந்தவித உதவியும் எதிர்பார்க்கறது வீண்தான். இவகிட்ட ஒன்னும் சொல்லாம இருக்கிறதே நல்லது. கலங்கரை விளக்கு பக்கத்துல இருந்த வீட்டை அவங்க நெருங்கினாங்க. வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெரியவரும் வயது முதிர்ந்த ஸ்திரீயும் வெளியே வந்தாங்க. பூங்குழலியையும் மற்ற 2 பேரையும் குதிரைகளையும் பார்த்துட்டு பெரியவர் தகச்சு நின்னாரு. பூங்குழலி, பொழுது போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துருன்னு சொன்னா நீ கேக்குறது இல்ல. முந்தா நாள் 2 பேரை கூட்டிட்டு வந்த, இன்னைக்கு 2 பேரை கூட்டிட்டு வந்திருக்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்க? சக்கரவர்த்தியோட வைத்தியத்துக்காக மூலிகை கொண்டு போறதுக்கு இவங்க வந்திருக்காங்கப்பா. ஆமாம் பெரியவரே, இதோ சீட்டு அப்படின்னு சொல்லி வந்தியத்தேவன் இடையில கட்டியிருந்த துணிச்சுருள்ல இருந்து ஒன்னு எடுத்து பெரியவர்கிட்ட கொடுத்தான். அதே சமயத்துல இன்னொரு ஓலை தரையில விழுந்தது. அதை அவசரமா குனிஞ்செடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டான். பெரிய மூடன் நானு, ஒரு தடவை காரியம் கேட்டும் புத்தி வரல அப்படின்னு வாய்க்குள்ள முணுமுணுத்தான். பெரியவர் ஓலையை கவனமா பார்த்தாரு. அவர் முகம் மலர்ந்தது. தன்னோட மனையாளை நோக்கி, இளைய பிராட்டி ஓலை கொடுத்து அனுப்பியிருக்கா. இவங்களுக்கு உணவு கொடுக்கணும். உள்ள போய் உன் மருமக கிட்ட சொல்லு, சோத்து பானையை கவிழ்த்து உருட்டி விட போறா அப்படின்னு சொன்னாரு. இரவு உணவுக்கு அப்புறம் வந்தியத்தேவன் கலங்கரை விளக்கோட தலைவரை தனியா சந்திச்சு இலங்கைக்கு தான் அவசரமா போகணும்ன்றத தெரிவிச்சான். தியாக விடங்க கரையர் அப்படின்ற பெயருடைய அந்த பெரியவர் தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சாரு. இந்த கரையோரத்துல எத்தனையோ பெரிய படகுகளும் சின்ன படகுகளும் ஒரு காலத்துல இருந்தது. அதெல்லாம் இலங்கையில உள்ள நம்ம சைன்யத்துக்கு உதவியா போயிருக்கு. எனக்கு சொந்தமா 2 படகுகள் இருக்கு. அதுல ஒண்ணுல நேத்து வந்த 2 மனிதர்களை ஏத்திக்கிட்டு என் மகன் போயிருக்கான். அவன் எப்போ திரும்பி வருவான்னு தெரியாது. என்ன செய்யட்டும் அப்படின்னு சொன்னாரு. அந்த மனுஷங்க யாரு? அவங்க ஒரு மாதிரி ஆட்கள்னு உங்க குமாரி சொன்னாலே. ஆமா, அவங்கள கண்டா எனக்கும் பிடிக்கலதான். அவங்க யாருன்றது தெரியல, எதுக்காக போறாங்கன்றதும் தெரியல. பழுவேட்டரையரோட பனை லட்சணை அவங்க கிட்ட இருந்தது. அப்படியும் நான் என் மகனை போக சொல்லியிருக்க மாட்டேன். ஆனா என் மருமக ரொம்ப பணத்தாசை பிடிச்சவ. பை நிறைய பணம் கொடுக்கறதா அவங்க சொன்னதை கேட்டுட்டு புருஷனை போகணும்னு வற்புறுத்தினா. இதென்ன ஐயா வேடிக்கை? வீட்டுல உலக அனுபவம் இல்லாத ஒரு பொண்ணு சொன்னா அதைத்தான் உங்க மகன் கேட்கணுமா அப்படின்னு வந்தியத்தேவன் சொன்னான். அப்புறம் கொஞ்சம் தயக்கத்தோட, மன்னிச்சுக்கோங்க, அது உங்க குடும்ப விஷயம் அப்படின்னு சொன்னான். அப்பனே, நீ கேட்கறதுல தவறு ஒன்றும் இல்லை. என் குடும்பத்துக்கு சாபக்கேடு ஒன்று இருக்கு. என் மகன் அப்படின்னு தயங்கினாரு. வந்தியத்தேவனுக்கு அப்போ சேந்தன் அமுதன் இந்த குடும்பத்தை பத்தி சொன்னது நினைவுக்கு வந்தது. உங்க மகனால பேச முடியாதா அப்படின்னு கேட்டான். ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சது? சேந்தன் அமுதனையும் அவனோட தாயாரையும் அவங்க வீட்டுல தங்கியிருந்ததையும் பத்தி வந்தியத்தேவன் அவர்கிட்ட சொன்னான். ஆஹா, அந்த ஆள் நீதானா? உன்னை பத்தின செய்தி இங்க முன்னாடியே வந்துருச்சு. உன்னை நாடெங்கும் தேடுறாங்களாமே. நீ ஏன் இலங்கைக்கு அவசரமா போக விரும்புறேன்னு இப்ப எனக்கு புரியுது.
பெரியவரே, நீங்க நினைக்கிறது சரியில்லை. அங்க இருக்க ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியமான ஓலை ஒன்று கொண்டு போறேன். நீங்க வேணும்னா அதை பார்க்கலாம். தேவையில்லை, இளைய பிராட்டி உன்னை பத்தி எழுதியிருக்கிறதே போதும். ஆனா இந்த சமயம் நீ கேட்குற உதவி என்னால செய்ய முடியலையே. இன்னொரு படகு இருக்கிறதா சொன்னீங்களே? படகு இருக்கு, தள்ளுறதுக்கு ஆள் இல்லை. நீயும் உன்னோட சிநேகிதனும் தள்ளிட்டு போறதா இருந்தா தரேன். எங்க 2 பேருக்கும் படகு ஓட்ட தெரியாது. எனக்கு தண்ணினாலே பயம். அதுலேயும் கடல்னா என் கூட வந்தவனா நான் கூட்டிட்டு போறதா இல்லை. அவனை மூலிகை சேகரிக்கிறதுக்காக இங்கேயே விட்டுட்டு போகணும். ஏதாவது ஒரு வழி சொல்லி நீங்க தான் உதவி செய்யணும். ஒரு வழி இருக்கு, ஆனா அது சுலபமா நடக்கக்கூடியதில்லை. நான் என்ன செய்யணும்? இந்த பகுதியிலேயே பூங்குழலிய மாதிரி சாமர்த்தியமா படகு தள்ள தெரிஞ்சவங்க வேற யாரும் இல்லை. இலங்கைக்கு எத்தனையோ தடவை போயிட்டு வந்திருக்கா. அவகிட்ட நான் சொல்றேன், நீயும் கேட்டுப்பாரு. இப்போவே கூப்பிடுங்க, கேட்டு பார்க்கலாம். வேண்டாம், ரொம்ப பிடிவாதக்காரி. இப்போ உடனே கேட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவன் மனசை மாற்ற முடியாது. நாளைக்கு நல்ல சமயம் பார்த்து நான் அவகிட்ட சொல்றேன், நீயும் தனியா பார்த்து கேளு. இந்த மாதிரி சொல்லிட்டு தியாக விடங்க கரையர் கலங்கரை விளக்கு நோக்கி நடந்தாரு. அவரோட வீட்டு திண்ணையில வந்தியத்தேவன் படுத்தான். அவனோட வந்த வைத்தியர் மகன் முன்னாடியே தூங்க போயிட்டான். வந்தியத்தேவனுக்கு நீண்ட பிரயாணம் செஞ்ச களைப்பால தூக்கம் கண்ணை சுத்திக்கிட்டு வந்தது. சீக்கிரத்திலே தூங்கிட்டான். திடீர்னு தூக்கம் கலைஞ்சது. கதவு திறக்கிற சத்தம் கேட்டது. களைச்சு மூடியிருந்த கண் இமைகளை கஷ்டப்பட்டு வந்தியத்தேவன் திறந்து பார்த்தான். ஒரு உருவம் வீட்டுக்குள்ள இருந்து வெளியேறி போச்சு. கலங்கரை விளக்கோட வெளிச்சம் அந்த உருவத்து மேல விழுந்தது. அவ பூங்குழலி தான், சந்தேகமே இல்லை. அவ என்னமோ நம்ம கிட்ட சொன்னாலே, நடுநிசையில் என்னை தொடர்ந்து வா, என் காதலர்களை காட்டுறேன்னு. அது ஏதோ விளையாட்டு பேச்சுன்னு அப்ப நினைச்சோம். இதுல ஏதோ மர்மமான பொருள் இருக்கணும். நாளைக்கு இவகிட்ட நயமா பேசி இலங்கைக்கு படகு தள்ளிட்டு வர சம்மதிக்க பண்ணணும். அதுக்கு இவளை இப்ப தொடர்ந்து போறது உதவியா இருக்கலாம். ஏதாவது இவளுக்கு ஆபத்து வரக்கூடும். அதுல இருந்து இவளை காப்பாத்தினா நாளைக்கு நம்ம கேட்கறதுக்கு சம்மதிப்பால. வந்தியத்தேவன் சத்தம் போடாம எழுந்தான். பூங்குழலி போற வழியை பிடிச்சுக்கிட்டு போனான். கலங்கரை விளக்கத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வரையும் வெட்ட வெளியா இருந்தது. அவ போன வழியா போறதுல ஒரு கஷ்டமும் இல்லை. அவ பக்கத்துல போய் பிடிச்சிடணும்னு நினைச்சு வந்தியத்தேவன் வேகமா நடந்தான். ஆனா அது சாத்தியப்படல. இவன் வேகமா நடக்க நடக்க அவளோட நடை வேகமும் அதிகரிச்சுட்டே இருந்தது. இவன் பின்தொடர்ந்து வர்றத அவ கவனிச்சதாவே தெரியல. திறந்த வெளியை கடந்ததும் காடு அடர்ந்த மேட்டுப்பாங்கான பூமி வந்தது. பூங்குழலி அந்த மேட்டை சுத்தி போனான். வந்தியத்தேவனும் வேகமா போய் அந்த முனை திரும்பினதும் கொஞ்சம் தூரத்துல அவ போயிட்டு இருந்தது தெரிஞ்சது. நல்ல வேலை அப்படின்னு தைரியம் வந்துச்சு. ஆனா அடுத்த கணத்துல திடீர்னு அவளை காணல. எப்படி திடீர்னு மறைஞ்சிருப்பா? ஓட்டமும் நடையுமா போய் சுமாரா பூங்குழலி எங்க நின்று மறைஞ்சான்னு தோணுச்சோ அந்த இடத்துக்கு வந்தான். அங்க நின்று நாலா பக்கமும் பார்த்தான். மேட்டு மேல ஏறி காட்டுக்குள்ள போயிருக்கணும்னு தோணுச்சு. வந்தியத்தேவனும் அந்த மேட்டு மேல ஏறினான். ஏறும்போது திக் திக்னு அடிச்சுக்கிருச்சு. அங்க கலங்கரை விளக்கோட மங்கிய வெளிச்சம் கூட வரல. குத்துச்செடிகளும் குட்டை மரங்களும் பயங்கர வடிவங்கள் பெற்று அதோட நிழல்கள் கரிய பேய்களா மாறுச்சு. ஒவ்வொரு அசைவும் வந்தியத்தேவனோட நெஞ்சு அசைச்சுது. அந்த கரிய இருள்லையும் நிழல்லையும் என்ன அபாயம் காத்திருக்குமோ, யார் கண்டது? அடடா, இது என்ன இங்கே வந்து அகப்பட்டுக்கிட்டோம்? கையில வேலை கூட எடுத்துட்டு வரலையே. அது என்ன சலசலப்பு சத்தம்? அந்த மரத்து மேல தெரியுற அந்த கரிய உருவம் என்ன? அந்த புதரோட இருள்ல 2 சின்ன ஒளி பொட்டுகள் மின்னுதே, அது என்னவா இருக்கும்? வந்தியத்தேவனோட கால்கள் அவனை அறியாம நடுங்குச்சு. சரி சரி, இங்க என்ன நம்மளுக்கு வேலை? எதுக்காக இங்க வந்தோம்? என்ன அறிவீனோம்? உடனே இறங்கி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கலாம்னு நினைச்சப்போ ஒரு குரல் கேட்டுது. நெஞ்சு புலக்குற குரல், பெண்ணின் குரல். ஒரு விம்மல் சத்தம். அப்புறம் இந்த பாடல்: அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல் தான் பொங்குவதேன், நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் விம்முவதேன். வந்தியத்தேவன் அந்த மேட்ல இருந்து கீழே இறங்கி போற யோசனையை விட்டுட்டான். குரல் வந்த இடத்த நோக்கி மேலே ஏறினான். அங்க பூங்குழலி நின்றுட்டு இருந்தா. பாடுனது அவதான். வானத்துல சுடர்விட்ட நட்சத்திரங்களை பார்த்து பாடுனா. அவளோட குரலும் கீதமும் வானத்துல தூமகேதுவும் சேர்ந்து வந்தியத்தேவனை தன் வயம் இழக்க செஞ்சது. அவனோட கால்கள் அவனை உச்சி மேட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. வந்துட்டியா? திண்ணையில கும்பகர்ணன் மாதிரி தூங்குனியேன்னு பார்த்தேன். வீட்டு கதவு திறந்த சத்தம் கேட்டு முழிச்சுக்கிட்டேன். நீ விடுவிடுன்னு நடந்து வந்துட்ட. திரும்பியே பார்க்கல. அம்மம்மா, உன்னை தொடர்ந்து ஓடி வர்றது எவ்வளோ கஷ்டமா போயிருச்சு. எதுக்காக தொடர்ந்து வந்த? நல்ல கேள்வி. நீ தானே வர சொன்ன, மறந்துட்டியா? எதுக்காக வர சொன்ன? உனக்கு நினைவு இருக்கா? நினைவு இல்லாம என்ன? உன் காதலர்களை காட்டுறதுக்காக வர சொன்ன. எங்க உன் காதலர்கள்? காட்டு பார்க்கலாம். அதோ உனக்கு பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொன்னா பூங்குழலி. வந்தியத்தேவன் திரும்பி பார்த்தான். அவனோட வயிற்றுல இருந்து குடல்கள் மேலெழும்பி அவனோட தொண்டை வரையும் அடைச்சுது. பழுக்க காய்ச்சின 1,00,000 ஊசி முனைகள் அவன் உடம்பெல்லாம் குத்துன மாதிரி அவ்வளோ பயங்கரமான காட்சி அவன் கண் முன்னாடி காணப்பட்டது. முடிவில்லாம பறந்திருந்த இருள்ல அங்கங்க 100 அக்னி குண்டங்கள் தெரிஞ்சுது.
அதிலிருந்து புகை இல்ல, கீழே விறகு போட்டு எரிச்சு உண்டாகிற தீப்பிழம்புகளும் இல்ல, வெறும் நெருப்பு பிண்டங்கள். பூமியிலிருந்து அதுங்க எப்படியோ எழுந்து நின்னுச்சுங்க. திடீர்னு அதுல இருந்து சில பிண்டங்கள் மறைஞ்சது. வேறு சில தீப்பிண்டங்கள் புதுசா எழுந்து நின்னுச்சு. ஒரு பிரம்மாண்டமான கரிய இருள் நிறம் கொண்ட ராட்சசன், தனியா தலை ஒண்ணு இல்லாம வயிற்றுலயே வாய் கொண்ட ராட்சசன். ஆனா அவன் வயிற்றுல ஒரு வாய் இல்ல, நிறைய வாய்கள். அந்த வாய்களை அவன் அடிக்கடி திறந்து மூடுனான். திறக்கும் போது வயிற்றுல இருந்து தீயின் ஜுவாலைகள் வாயின் வழியா வெளியே வந்தது, மூடும்போது மறைஞ்சது. இந்த காட்சியை பார்த்த வந்தியத்தேவனோட ஒவ்வொரு ரோமக்கால் வழியாவும் அவனோட உடம்பின் ரத்தம் கசீறது மாதிரி இருந்தது. அவன் பின்னால ஹஹஹான்னு ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தான். பூங்குழலியோட இதய அந்தரங்கத்துக்குள்ள இருக்க அந்த அழகும் கம்பீரமும் நிறைஞ்ச முகம் யாரோடதா இருக்கும்? பூங்குழலியோட மனசுல இருக்க அந்த இனந்தெரியாத சோகம்தான் என்ன? பூங்குழலியோட காதலர்களான அந்த நெருப்பு பூதங்கள் பின்னாடி உள்ள மர்மம் என்ன? இது மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியணும்னா கதை புக் சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த கதையோட முந்தைய பதிவுகளை மிஸ் பண்ணவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை செக் பண்ணி பாருங்க. கல்கி அவர்களோட பொன்னியின் செல்வன் கதையை நீங்க தவறாம தொடர்ந்து கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கதை புக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.